பிரபஞ்சத்தையே படைத்த உனக்கு பிறக்க ஓர் இடமில்லை. இங்கு ஒரு தொழுவத்தில் தங்கினாய். எங்கள் பாவங்களை தொலைக்க வந்து ஒரு கல்மரத்தில் தங்கினாய். உன்னால் வெளிப்பெற்றோம் எனினும் நீ நடந்த வழி காணவில்லை. ஒளியாக நீ வந்தபோதும் இருளையே விரும்பும் இந்த உலகம். நீ தொட்டவர்கள் குணமானார்கள், உன்னை தொட்டவர்களும் குணமானார்கள். விட்டவர்கள் எல்லாம் வீணானார்கள், கொட்டப்பட்டு குழியில் மண்ணானார்கள். உன்னை திட்டியவர்கள் திரும்பினார்கள், குத்தியவர்கள் வருந்தினார்கள். உடன் உண்டவர்களும் ஒன்றாய் சுற்றியவர்களும் அல்லவா ரெண்டகம் பண்ணினார்கள். மடியில் வைத்து மகிழ்ந்தாய், விழாவில் குத்தினார்கள். அன்பால் நெருங்கி வந்தாய், முத்தத்தால் சிறை செய்தார்கள். உதவ கரங்கள் நீட்டினாய், அதற்கு ஆணிகள் கொடுத்தார்கள். பாதம் கழுவ பணிவாய் குனிந்தாய், தலையில் முல்லை சூட்டினார்கள். உன் உபதேசங்களை போற்றி உலகமெல்லாம் பேசும். ஒன்றையும் கை கொள்ளாமல் நன்றாய் போடுவதெல்லாம் தேசம். ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடையதை தேவனுக்கும் கொடுக்க சொன்னாய். நாங்களோ வாங்கி மட்டுமே பழகியவர்கள், இருவருக்கும் கொடுப்பதில்லை. எங்களுக்காக நீ முன்வழியில் நடந்து சென்றால் ஏற்றுக்கொள்வோம், நல்வழியில் நடக்க சொன்னால் தூற்றி செல்வோம். உன் பெயரை சொல்லி வயிறு நிறைப்பார் பலர், இருந்தும் உன் போல் வாழ்ந்திடவும் வருந்தி உழைப்பார் சிலர். உன் தியாக மரணத்தை இனம் ஒருமுறை நினைப்போம், மனம் மறுமுறை தவறு செய்யாமல் நீ தரும் வழிகளில் நடப்போம். உன் மறைதனை மறைக்கின்ற மனதின் திரையினை கிழிப்போம், உன் குருதியில் எங்கள் கரைகளை அழிப்போம். உன் அறிவுரைப்படி வாழ்ந்து உன் அரசாட்சியில் செழிப்போம், மரணத்தில் உறங்கினாலும் உன் குரல் கேட்டு விழிப்போம். உன் அறிவுரைப்படி வாழ்ந்து உன் அரசாட்சியில் செழிப்போம், மரணத்தில் உறங்கினாலும் உன் குரல் கேட்டு விழிப்போம்.